Good morning, students. Today we are going to learn about volume, volume of solid and volume of liquid. Okay, first one is volume of solid. Okay, volume of solids length one first one length is the fundamental quantity. That means it cannot be expressed in any other quantities. Okay, इनको बंदे inner quantities ले ना हम measure करना मुड़िया देखो तो कुछ units. Okay, area is equal to length into breadth. Okay, area measure करना मुड़िया हम चलना है length into breadth. Okay, next वाले box ना the box उल्ला length breadth into height में ना तो volume of the box हम measure करना मुड़िया. Okay, next वाले पता है ना volume length breadth into height. Length के meter, breadth के meter units. Height to meter, then yes, a unit of volume is equal to meter cube, in a cubic meter. Okay, next one the volume of liquid. Volume of liquid, naman correct and measuring of the volume of a liquid is quite easily. Liquid can take a shape of the container, it is there kept. If we have a liquid in the water cylinder, we have a place to occupy the container, we have a place to occupy the அதே மாதிரி வால்யூம் ஆஃப் லிக்விட் எப்படி மெஷர் பண்ணுவாங்க மெஷரிங் கிராஜுவேட்டர் கண்டெய்னர் கிராஜுவேட்டர் சிலிண்டர் பீக்கர் பிட்பேட் அண்ட் பியூரட் ஆர் அவைலபிள் ஃபார் மெஷரிங் எக்ஸாக்ட் வால்யூம் நம்ம அதுல தான் என்ன பண்ண முடியும் மெஷர் பண்ணி லிக்விட் வால்யூம் ஆஃப் லிக்விட் மெஷர் பண்ண முடியும் ஓகே நெக்ஸ்ட் வந்து மெஷரிங் த வால்யூம் ஆஃப் ஆப்ஜெக்ட் இரகுலர் ஷேப் வால்யூம் இப்போ ஒரு பொருள் வந்து அது இரகுலர் ஷேப் இருக்கு அது வால்யூம் நம்ம மெஷர் பண்ண வேணா என்ன பண்ணியாங்கன்னா ஃபிளியர் கிராஜுவேட்டர் மெஷரிங் சிலிண்டர் ஒரு மெஷரிங் சிலிண்டர்ல தண்ணியும் ஃபில் பண்ணியிருக்காங்க சே 50 எம்எல் அதில் எவ்வளோ வாட்டர் ஆட் பண்ணியிருக்காங்கன்னா 50 எம்எல் ஆட் தண்ணி விட்டுருக்காங்க இதில் வந்து ஒரு டைட் ஸ்டோன் வித் பீஸ் ஆஃப் ஃபைன் த்ரெட் ஒரு த்ரெட்ல மூல த்ரெட்ல ஒரு ஸ்டோன் கட்டி தொங்க விட்டுருக்காங்க ஓகே அதில் இந்த தண்ணியில் உள்ள விடுறாங்க அப்போ இந்த வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஓகே அந்த வாட்டர் லெவல் என்ன ஆகும் கூட நம்ம ஒரு த்ரெட் ஒரு மூல தண்ணி வச்சுட்டு அதில் உள்ளவங்க முடியும் போது அது என்னது தண்ணிக்கு லெவல் வந்து என்ன ஆகும் வாட்டர் லெவல் இன்க்ரீஸ் ஓகே அந்த அப்போதான் என்ன பண்ணுவாங்க இப்போ இந்த 50 ml லிட்டர் வாட்டர் இந்த தண்ணி வந்து 50 ml வாட்டர் இருக்குன்னா நம்ம என்னது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னு வாட்டர் லெவல் பார்த்து மைனஸ் அப்ளை பண்ணி அதெல்லாம் மெஷர்மெண்ட் சொல்லலாம் ஓகேவா நெக்ஸ்ட் வந்து வால்யூம் ஆஃப் கேஸ் Okay, gases expand to fill the container into the gap space. When you compress the gas, you can make the same gas to occupy lesser space. If you have a balloon, you can fill the gas in the balloon. Okay, it is essential to upon the pressure and the gas are kept. When, okay, when the factor in the other, now liquid, gas, and solid, mother, measurement, get come on the other. Okay, next one the mass and weight. If you say unit of volume, cubic meter. Next one the mass. Mass and the work of the day, right. Okay, you know, mass is the measure of the amount of matter in an object. Mass and weight random and different. Okay. Mass is the measure of amount of matter in an object. Next one weight particular gravitational pull experienced by the mass. Okay, one small experiment. Hold a sheet of paper in one hand and one hand on the whole book. Okay, another one hand la paper in another hand la book வச்சிருக்கீங்க ஓகே விச் ஹேண்ட் ஃபீல்ஸ் த ஹெவினஸ் எந்த கைக்கு வந்து ரொம்ப ஹெவியா இருக்குன்னு பார்க்க போறீங்க ஓகே மாஸ் ஆஃப் த புக் இஸ் மோர் தேன் த சிங்கிள் சீட் ஆஃப் த நம்ம புக் வச்சிருக்கிறதோட இது வந்து என்னது கொஞ்சம் லூஸ் ஆகும் புக் வந்து ரொம்ப ஹெவியா இருக்கும் ஓகே தட் இஸ் மீன்ஸ் அது வந்து ஒரு புல் கிராவிடேஷனல் புல் வெயிட்னு சொல்லுவது ஓகே This therefore the pull on the book is more than the paper. The our hand is to give more force hold the paper. The force in the experience heaviness. Okay, next is a unit of mass, kilogram. Okay, is a unit of mass, kilogram. Is a unit of mass, kilogram. Next, weight, gravitational. Okay, gravitational. Next, beam balance. நம்ம இப்படி மெஷர்மெண்ட் எல்லாம் பார்க்கலாம் அதை வந்து எதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பீம் பேலன்ஸ் த பீம் பேலன்ஸ் இஸ் மெஷர் மாஸ் ஓகே பீம் பேலன்ஸ் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா
நம்ம கவர்பொருளுடைய மாஸ் வந்து மெஷர் பண்ணி சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் எலக்ட்ரிக்கல் பேலன்ஸ், எலக்ட்ரானிக் பேலன்ஸ். இப்போ இந்த ஷாப் போனீங்கன்னா இப்போ என்ன மெயினாக யூஸ் பண்ணியாங்க, எலக்ட்ரானிக் பேலன்ஸ் தான் யூஸ் பண்ணாங்க. இது வந்து மெஷர் வெயிட்டுக்கு வெயிட் மெஷர் பண்ணி சொல்லுவாங்க. இட் இஸ் காமன்லி லெபரட்டரிஸ் அண்ட் இன் கெமிக்கல் மெஷர் த கெமிக்கல்ஸ் ஃபார் வேரியஸ் எக்ஸ்பெரிமெண்ட். எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது அதுக்கு என்ன கெமிக்கல்ஸ் எல்லாம் இந்த மெஷர்மெண்ட்ல எலக்ட்ரானிக் பேலன்ஸ் மூலமாக தான் மெஷர் பண்ணி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து டைம், டே சேஞ்சஸ் இன்டு நைட் அண்ட் இன் டே. ஒவ்வொரு நாளும் இந்த நம்ம டே வருது நைட் வருது, ஒவ்வொரு நாளும் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. வி நோ டைம் பாசஸ், டைமும் போயிட்டே இருக்கு. கிளாக் ஆர் யூஸ் டு மெஷர் டைம். நம்ம எதில் டைம் மெஷர் பண்ணியோம், கிளாக்ல பார்த்தேன், நான் கிளாக்ல பார்த்து தான் டைம் வந்து மெஷர் பண்ணி சொல்ல முடியும். ஓகே, கவுண்ட் த நம்பர் ஆஃப் பல்சஸ், உங்கள் டைம் யூஸ் பண்ணி பல்சஸ் எவ்வளோ ஸ்பீடாக போகுது எவ்வளோ இதுன்னு பார்க்கலாம். ஓகே, டைம் செகண்டு, இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, டைமுக்கு யூனிட்ஸ் வந்து இருந்தது செகண்ட். ஓகேவா? ஓகே, திஸ் லெசன் ஃபுல்லி பினிஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டடி லெசன். ஓகே, தேங்க்யூ.